ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல். சாரிங்க, இது நம்முடைய சேனல். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது நம்ம சம்பிலேருந்து டேங்க்கு ஏற்றக்கூடிய மோட்ரு. இந்த மோட்டரை புது மோட்ரு எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது, பழைய மோட்டராக இருந்தால் நம்ம அந்த ஃபிட்டிங்ஸ்லாம் அவுத்துட்டு எப்படி புது ஃபிட்டிங்ஸ் போட்டு நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது, இதை தான் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸ்கிப் பண்ணாமல் நீங்களும் தொடர்ந்து பாருங்கள். நான் ஒர்க் பண்ண போகிறதும் பழைய மோட்ரு தான், உங்களுக்கு நல்லா புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாங்க இப்போ தொடர்ந்து நம்ம வீடியோ பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மோட்டரை கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ நம்ம இதில் இருக்கிற எம்டி எல்லாம் மாற்ற போகிறோம். இதில் இருக்க என்ன ரிவ்யூ பற்றியும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு மோட்டரை சுத்தம் பண்ணிவிடுவோம். நம்ம ரிச் எடுத்து ஃபஸ்ட்டு இதெல்லாம் அவுத்துருவோம். இதில் வாட்டர் இருக்குது, நான் அந்த பட்டசீல் போட்டு இதில் எடுத்து தேய்ச்சி சுத்தம் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம அவுக்கிறது ஒன் டைம் தான் அவுப்போம். அந்த டைமில் நம்ம சுத்தம் பண்ணி போட்டுவிட்டோம்னா நமக்கு மறுபடியும் மோட்டர் துரு பிடிக்காமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதை லைட்டாக நான் இந்த பம்பை மட்டும் தண்ணி ஊற்றி கழுவிடுறேன். நம்ம மோட்டரில் காயில் படாமல் இதை கொஞ்சமாக ஊற்றி கழுவிட்டு வந்துடுறேன். பார்த்தீங்கன்னா பம்பை கழுவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு கிளியராக இருக்குன்னு. இப்போ நமக்கு இது வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நமக்கு ப்ராப்ளம் வராது. நான் இதை எல்லாத்தையும் கிளியராக தொடச்சிக்கிறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தெரியுங்க, இப்போ வந்து இந்த கப்பை கழிச்சிட்டு இந்த இடத்த தொடச்சிட்டு இந்த இதெல்லாம் தொடச்சிடலாம்.
இப்போ நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இப்போ இந்த இதில் பழைய டெஃப்லானோ பழசாக போட்டு டெஃப்லானோ உள்ளே இருக்குது, இந்த மறையில் எல்லாமே ஒட்டிகிட்ருக்கு. இப்போ நம்ம அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் தான் நமக்கு எம்டியை முடுக்கும்போது நமக்கு கிளியராக ஏறும், கிராஸ் ஆகிடாமல் நல்லா ஏறும். இப்போ நம்ம அதை க்ளீன் பண்ணிடலாம். நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான், அதை சரியாக வரை க்ளீன் பண்ண மாட்டாங்க. அதை க்ளீன் பண்ணலாம் நமக்கு அந்த எம்டியை முடுக்கும்போது நமக்கு வந்து கிராஸ் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு ஆஷை பிளேட் வச்சுட்டு லேசாக குறைஞ்சிட்டு நம்ம திருப்பி வச்சு பார்த்திங்கன்னா அந்த மறையில் தெரியும். அப்படியே வச்சு நம்ம ரோல் பண்ணோன்னா அந்த ஃபிஷர் எல்லாமே வந்துடும். கூடுமான அளவுக்கு க்ளீன் பண்ணிச்சு. இப்போ அடுத்து இந்த பக்கத்தை க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பகுதி தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா தண்ணி இழுக்கிறது இந்த இடம் தான். இந்த இடத்த நம்ம ஒழுங்காக ஃபிக்ஸ் பண்ணலாம், நமக்கு வந்து தண்ணி வந்து இழுத்து தராது. பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை அவுக்குறேன். உங்களுக்கு இதில் வந்து என்ஆர்வி உள்ளே இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், இது தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதனோட ஃபேன் சைஸ் பார்த்தீங்கன்னா 13-14 அந்த ரேஞ்சில் வரும். இது வந்து 14. ஒவ்வொரு மோட்டருக்கு ஒரு மாதிரி மாறும். பார்த்தீங்கன்னா அவுத்துட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு, இதில் இவ்வளோ குப்பை இருக்குது, தெரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இவ்வளோ குப்பை இருக்குது. இந்த குப்பை இருக்கிறதால இப்போ இந்த குப்பை இருக்கிறதால நமக்கு என்ன டிராபேக்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பம்பில் ஊற்றக்கூடிய தண்ணி, இதில் இருக்கக்கூடிய தண்ணி இது வழியாக ரிட்டர்ன் ஆகிடும். நமக்கு இதில் ரிட்டர்ன் ஆகிடுச்சுன்னா பம்பில் வந்து தண்ணி வந்து ஸ்டோர் பண்ணாது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு டேங்க்கில் ஏறக்கூடிய தண்ணி வந்து ரிட்டர்ன் உள்ளே போயிடும். நமக்கு இதில் மறுபடியும் தண்ணி ஊற்றி தான் நம்ம கிளப்புற மாதிரி இருக்கும் மோட்டரை. அதனால் எப்பயுமே சரி, உங்களுக்கு வந்து தண்ணி வரலையா, அதாவது நான் மோட்ரு ஓடுதுங்க, ரொம்ப நேரம் ஓடுது, எனக்கு வந்து ஆனால் தண்ணி எடுக்க மாட்டுது, தண்ணி ஊற்றினா தான் தண்ணி எடுக்குது, அந்த ஃபால்ட் இருந்ததுன்னா இந்த என்ஆர்வி தான் ஃபால்ட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த ஃபால்ட்டு தான் இருக்கும். நம்ம இதை அவுத்துட்டு நம்ம தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு போட்டாலே அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். நான் அதை கைட்டி சுத்தம் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்காக ஸ்ப்ரிங் இந்த பக்கம் வச்சுட்டு, உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், ஸ்ப்ரிங்கு வந்து எந்த பக்கம் வைக்கணுன்றது. பார்த்தீங்கன்னா இப்படி வைக்கிறதானே, இப்படி தான் வச்சுருப்பாங்க. எதுக்காகனா மோட்டர் பம்ப் உள்ளே இழுக்கும்போது, தண்ணி இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி வந்து இழுக்கும்போது இந்த பகுதியை உள்ளே இழுக்கும். இது இழுக்கும்போது இது மூவ் ஆகும். இது மூவ் ஆச்சுன்னா நமக்கு இந்த கேப் வழியாக தண்ணி வந்து உள்ளே பம்ப் வழியாக போய்ட்டு வரும். நமக்கு ரிட்டர்ன் வந்து மோட்டரை நிறுத்திட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இதில் முட்டிட்டுனா அண்ணாண்ட போகாது. மோட்டர் இழுக்கும்போது மட்டும்தான் நமக்கு இப்படி ரிலீஸ் ஆகும். அதனோட ஃபங்க்ஷன் தான் இது வந்து அது மாதிரி தான் ஒர்க் பண்ணுது. ஓகே, இப்போ நான் இதை க்ளீன் பண்ணிடுறேன். இப்போது பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு ஃபுல்லாக இது சுத்தமாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் எம்டியை. இப்போ இந்த எம்டியை நான் இதில் முடுக்கும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பார்த்திங்கன்னா வச்ச உடனே பார்த்திங்கன்னா ஏறிடும். ஏன்னா அந்த மரம் ஈஸியாக இருக்கும்போது இந்த மாதிரி கிளியராக ஏறிடும். அந்த மரம் க்ளீன் பண்ணுறதுல நம்ம ஃபஸ்ட்டு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து க்ளீன் பண்ணணும்.
நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான். அது க்ளீன் பண்ண மாட்டாங்க. க்ளீன் பண்ணாமல் எம்டியை போட்டு ஏற்றுனாங்கன்னா அது வந்து எம்டியை வந்து ஒன்று சைடாக ஏறிடும், இல்லை அந்த நூலோட கேப்பில் தண்ணி லீக் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நான் இதில் முடிக்கிறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, என்ஆர்ஐ இப்போ முடுக்கும் போதும் ஸ்ப்ரிங்கி வந்து வெளிப்பக்கம் தான் இருக்கணும். பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக டைட் வச்சிட்டேன். நான் இந்த பகுதியும் தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மோட்டர் வந்து இப்போ ஃபிட்டிங்ஸ் முழுக்க ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதனுடைய கப்பையும் போட்டுருவோம். இப்போ நம்ம எல்லாம் சைடு எல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த ஃபிட்டிங்ஸ் போட வேண்டியதான். வாங்க ஃபிட்டிங்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ப்ரஷ் போட்டுக்கிறேன். ப்ரஷ்னா நம்ம சொல்யூஷன் வந்து நம்ம அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் இது போட்டிருக்கேன். இப்போ நான் ஒன்று போட்டேன். ஒரு எம்டி எடுத்து நூல் சுற்றிக்கிறேன். இது நம்ம சாதாரணமாக இந்த பூ கட்டுற நூல் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டுமே நூல் சுற்றி வச்சுட்டேன். ஷெலாக்கில் நான் செஞ்ச ப்ரெஷ்ஷை போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம எடுக்கும்போது நமக்கு கைப்படாமல் இருக்கும், அதுக்காக. இப்போ நான் இதில் வந்து இதில் வந்து நான் போட்டு ஷெல்லாக் போட்டு நான் இதில் டைட் பண்ணிட்டு போகிறேன். பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் எம்டியை முடிக்கிறேன். மேலே கொஞ்சமாக ஷெல்லாக் அப்ளை பண்ணிடுறேன். ஏன்னா மேலே இருக்கிற நூல் வந்து மக்காமல் இருக்கும், அதுக்காக. நம்ம ரிஞ்சில் வந்து டைட் வைக்கும்போது நல்லா டைட் வச்சிடணும். ஏன்னா இந்த பக்கம் லூஸே இருக்கக்கூடாது. இதுலேயும் தான் நமக்கு ரெண்டிலுமே லூஸ் இருக்கக்கூடாது. ஏன்னா இல்லைனா இது வந்து ப்ரெஷர் இடம். ப்ரெஷர் கொடுக்கறதெல்லாம் நமக்கு வந்து இது லீக் ஆகிறதுக்கோ பிடுங்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது, அதனால தான்.
நம்ம பார்த்தீங்கன்னா நூல் கம்மியாக போடும்போது திட்டமாக போடும்போது தான் நமக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தெரியுங்களா ஃபுல்லாக ஏறும். இப்போ நான் இதுலேயும் கொஞ்சம் ஷெலாக் போட்டு விட்டுறேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை முடிக்கிட்டோம். இப்போ அங்கே இருக்கிற லைன் பார்த்தீங்கன்னா எனக்கு இது வந்து 1 இன்ச்சு தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எனக்கு 1 இன்ச்சு தான் இருக்குது. அதனால் எனக்கு இது பிரச்சனை கிடையாது. இது நான் ரெடியூஸ் பண்ண தேவை. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு முக்கா அங்கே இதை வந்து நான் முக்கா ரெடியூஸ் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா இது 1க்கு முக்கா. இது பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு எம்டி. இது அதாவது 32 mm. இது வந்து 1க்கு முக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா 32க்கு 25 mm நம்ம ரெடியூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் இதில் சொல்யூஷன் போட்டு இதை ஒட்டிடுறேன். நம்ம இந்த மாதிரி ப்ரஷ் போட்டுக்கோன்னா நமக்கு சொல்யூஷன் போடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ப்ரஷ் போடுறது. இப்படி போட்டு நம்ம அதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி பிடிச்சின்னா நமக்கு இதுவாகிடும். பிடிச்சிக்கிச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம அடுத்தடுத்து ஃபிட்டிங்ஸ் ஒட்டணும். இன்புட்டோட வேலை முடிஞ்சிச்சு எனக்கு. ஏன்னா அங்கே போயிட்டு அப்படியே இன்புட்டை கொடுக்க வேண்டியதான். இப்போ அவுட்புட்டில் மட்டும் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. ஓகே, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 சைஸ் பைப் எடுத்துருக்கேன். இப்போ எனக்கு வந்து அங்கே வந்து ஒரு லெவலில் அவுட்புட் ஒன்று தேவைப்படுது. அங்கே டேப் இருக்குது, கான் இருக்குது. அதனால் நான் ஒரு அவுட்புட் விட்டுட்டு இதில் டைரக்ட் பண்ணி ஒரு வால்வு ஒன்று போடணும். நான் அந்த பீஸை ஒட்டிக்கிறேன். போட்டேன். இப்போ நான் வந்து இந்த டீயை வந்து இது பார்த்தீங்கன்னா டீ இது முக்கால் சைஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பக்கமாக நான் வச்சுருக்கேன். எனக்கு அங்கே தேவையான பொசிஷன் இது தான். நான் உள்ள சொல்யூஷன் அப்ளை பண்ணிட்டு நம்ம பைப்புக்கு சுற்றி போட்டுட்டு நான் ஒட்டிடுறேன். இப்போ ஓகே, டீ வரைக்கும் ஒட்டியாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வால்வு தான் ஒட்ட போகிறேன். அதனால் பைப் கொஞ்சம் திட்டமாக பார்த்து நான் எடுத்துக்கிறேன். ஓகே, நான் ஒரு சின்ன பீஸ் எடுத்துருக்கேன். நான் இதையும் இந்த டீக்கு மேலே இங்கே ஒட்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வால்வு நான் எதுக்காக போட்டுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதில் நம்ம மோட்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த நட்டு இருக்குது. இந்த நட்டை நம்ம அடிக்கடிக்கு ஓப்பன் பண்ணி நம்ம தண்ணி ஊற்ற முடியாது. ஏன்னா நம்ம என்ஆர்வியில் ஏதாவது டஸ்ட்டு அடிச்சிக்கிச்சுன்னா, உங்களுக்கு காட்டணும் பார்த்தீங்களா, அது மாதிரி டஸ்ட்டு அடிச்சிக்கிச்சுன்னா பம்பில் தண்ணி இருக்காது, ரிட்டர்ன் போயிடும். நம்ம தண்ணி எடுக்கலன்னும் போது நம்ம இது ஓப்பன் பண்ணி தண்ணி ஊற்ற முடியாது. அதனால தான் நம்ம இந்த வால்வு வச்சுருக்கோம். இந்த வால்வை இப்படி ஆப்ரேட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம உடனே தண்ணி ஊற்றிக்கலாம். இதனோட ஓப்பன் எதுக்காக வச்சுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துலேருந்து நமக்கு அவுட்புட் வெளியே போகுது. அதனால் நான் இதை வச்சுருக்கேன். நான் அங்கே போய்ட்டு அவுட்புட் இதுலேயும் இன்புட் அதுலேயும் கனெக்ட் பண்ணிவிடுவேன். ஒர்க்கு முடிஞ்சிடும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.